ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு பிடிச்ச பாடலை எப்படி ரிங்டோனாக செட் பண்ணி வைக்கிற அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுவும் உங்களுக்கு பிடிச்ச லைன்லேயே உங்களால் ரொம்ப ஈஸியாகவே செட் பண்ணி வச்சுக்க முடியும். இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு ஆப்ஸுமே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் உங்கள் மொபைல்லையே நீங்கள் இதை ஈஸியாகவே பண்ணிக்க முடியும். அது எப்படி அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்னு வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பெஸ்ட்டு உங்கள் மியூசிக் பிளேயர் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சாங் எல்லாமே இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ இதில் நீங்கள் எந்த பாட்டை ப்ளே பண்ணணும் ரிங்டோனாக செட் பண்ண நினைக்கிங்களோ அதை இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்ததும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூலையில் 3 டாட் இருக்க முடியும், அதை கிளிக் பண்ணது ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிங்டோன் செட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிக்க முடியும். அதாவது உங்களுக்கு எந்த லைன்லேருந்து நீங்கள் ரிங்டோனை செட் பண்ண நினைக்கிறீங்களோ அது இந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 45 செகண்டுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணிக்க முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே ப்ளே பண்ணி கூட நீங்கள் அதை கேட்டுக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் செட் ரிங்டோன் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மாதிரி தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை எதுவுமே பண்ண தேவை. இப்படி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலே அது ஆட்டோமேட்டிக்காகவே ரிங்டோனாக செட் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்னு வச்சுக்கோங்க.